subscribe to this channel. பப்புவும் டின்ட்டுவும் ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்பால் சோர்வாக இருந்தாங்க. அதனால டின்ட்டு, நம்ம கொஞ்ச நேரம் இந்த மரத்தடியில் உட்காந்துட்டு போகலாம் பாப்போ. இருட்டுட்டு வேற வருது, இனி நடக்க வேணாம். நம்ம இங்கே ஓய்வு எடுத்துட்டு காலையில் போகலாம், சரியா? பப்புவும் டின்ட்டு சொன்னதை ஒத்துக்கிட்டான். 2 பேரும் ஒரு பெரிய மரத்தோட நிழலில் படுத்துக்கிட்டாங்க. ரொம்ப களைப்பாக இருந்ததால் பேசிகிட்டே இருந்த 2 பேரும் தன்னறியாமையே தூங்கிட்டாங்க. அப்போது பப்புக்கு ஒரு கனவு வந்துச்சு. இந்த பப்பு என்ன இத்தனை நாள் ஆகியும் இங்கே திரும்பாமல் இருக்கானே? நம்மளோட கால அவகாசம் வெறும் 7 நாள் தானே, இப்போவே 5 நாள் போயிடுச்சு. எப்போ வருவான்னு தெரிலையே. அவன் அதை நினைக்கவே இல்லை போல. இல்லைனா இதை பற்றி தெரியாமல் இருக்கானோ? எப்படி அவனுக்கு இதை தெரியப்படுத்துறது? அவன் இன்னும் 2 நாளில் வரலனா அங்கேயே இருக்க வேண்டியதான். கண்டிப்பாக அவன் வந்துடுவான். இல்லைன்னா அவன் அங்கே நல்லா இருக்கணும், அவ்வளோதான். வேற நம்ம என்ன பண்ண முடியும்? இதை பார்த்ததும் பப்பு திடீர்னு கத்திக்கிட்டே எழுந்துட்டான். இல்லை, நான் வந்துடுவேன். என்னால் இங்கே இருக்க முடியாது. சீக்கிரமாக நான் என் காப்பை கண்டுபிடிச்சிட்டு அங்கே வந்துடுவேன். டின்ட்டுக்கு ஒன்றுமே புரியல. ஏ பப்போ, ஏன் அப்படி கத்துற? என்னாச்சு? பயந்துட்டியா? எதுவும் கனவு கண்டியா? ஆமாம் டின்ட்டு, கனவே தான். ஆனால் அது எல்லாமே உண்மை. என்ன சொல்கிற நீ? நான் இன்னும் 2 நாளில் மேலே போயாகணும், இல்லைன்னா இங்கே தான் இருக்கணும். அப்படியா? இன்னும் 2 நாள் இருக்கா? நீ கவலைப்படாத பப்பு. நீ நல்லா இப்போ தூங்கு, நம்ம காலையில் எழுந்து போயிடலாம். விடிஞ்சதும் 2 பேரும் நடக்க ஆரம்பித்தாங்க. பப்பு நேற்று நடந்ததை நினச்சி ரொம்ப பயந்துட்டே இருந்தான். டின்ட்டுக்கும் அது புரிஞ்சிச்சு. அதனால் 2 பேரும் அமைதியாகவே கொஞ்சம் வேகமாகவும் நடந்து வந்தாங்க. டின்ட்டு, இங்கே பாரு, இந்த பாதை 2ஆக பிரியுது. நம்ம இப்போ எந்த பக்கம் போனால் சீக்கிரமாக காட்டோட கடைசிக்கு போக முடியும்? எனக்கு தெரியலையே. ஒருவேளை நம்ம தப்பான பாதையில் போய் மறுபடியும் இந்த காட்டையே சுற்றுற மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்போது அங்கே ஒரு முயல் வந்துச்சு. Please subscribe to this channel.